वासुदेवाय ओम तत्सत् ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्य ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुप्रिये देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओम विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद எல்லாருமே हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम हरे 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 कृष्ण कृष्ण हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत चंद्र जय जय गौर गौर भक्त भक्त वृंद। वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री जय चैतन्य जय श्री चैतन्य जय नित्यानंद। नित्यानंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत अद्वैत चंद्र चंद्र जय जय गौर गौर भक्त भक्त वृंद। वृंदा। ಮಾತಾಜಿ ಪೊಡವೆಯ ಮಾತಾಜಿ ಪೊಡವೆಯ ಕಟ್ಟಿ हाफ सारी மாதிரி கட்டிருக்கேன் ஹரே கிருஷ்ண மாதாஜி, எங்க இருக்கீங்க மாதாஜி இப்போ? கும்பகோணம். கும்பகோணம். ஹரே கிருஷ்ண. हरे कृष्ण हरि देवे मंदिरे रात्रे महाप्रभु करे माने तवाच विचारे शिवरात्रि रहिला हरि देवेरे मंदिरे रात्रि महाप्रभु करे मने दे विचारे. Translation: The night the Lord stayed at the temple of Harideva, and during the night he began to reflect. Hare Krishna, reflect. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. அவர் என்னன்னா ஹரிதேவா அந்த கோயில தங்கினாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்க்கலாம். கோவர்தனா உபாரயாமி கபுனாச்சா தீபா கோபாலரா வேராதர ஷனா காமே கேமனே பாய்பா. ஹரே கிருஷ்ணா. गोवर्धन ऊपरे आमी कबूना साड़िया गोपाल राये दर्शन को मान बाइया बाइबा. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு நினைத்தார், நான் கோவர்தன மலையின் மீது ஒருபோதும் ஏறமாட்டேன் என்பதால் எவ்வாறு கோபாலரை தரிசிப்பேன்? மாதாஜி கேக்கல माताजी श्लोक नंबर माताजी. हरे कृष्णा माताजी. வாசிட்டாங்க மாதாஜி. ஸ்லோகம் நம்பர் மாதாஜி. ஸ்லோகம் 23 முடிச்சாச்சு மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி, இன்னொரு தடவை வேணா படிக்கிறேன். ஸ்ரீ சைத்தன்ய படிச்சிருங்க, படிக்க மாதாஜி. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு நினைத்தார், நான் கோவர்தன மலையின் மீது ஒருபோதும் ஏறமாட்டேன் என்பதால் எவ்வாறு கோபாலராயரை தரிசிப்பேன்? சரி, இப்போ ஏன் அவர் ஏற மாட்டாரு? அது அந்த மலையே கோவர்தன் மலையே கிருஷ்ணர். அதனாலதான் கோவர்தன் மலை நம்ம நினைப்போம். அதுல இருந்து ஒரு பாகத்தை கொண்டு வந்து இங்க வைக்கலாமான்னு. அதை வைக்கவே கூடாது. அது என்னன்னா கோவர்தன் கிரிவரம் பண்ணலாம், கோவர்தனை கும்பிடலாம் தவிர அங்க இருக்கிற அந்த கல் அந்த மண்ணெல்லாம் தூக்கிட்டு வரக்கூடாது.
நினைச்சு பாருங்க, கிருஷ்ணர் லோகத்துக்கு போயிட்டு கிருஷ்ணர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவீங்களா, இல்ல கிருஷ்ணரோட வஸ்திரம் இல்ல ஏதாவது சுட்டுட்டு வருவோமா? நம்மளுக்கு ஆசை வேணா இருக்கலாம், ஆனா எடுக்கக்கூடாது. இல்ல அவர் ஒரு வேற எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க கூடாது இல்ல. அதனால மொத்த கோவர்தன் வந்து கிருஷ்ணர். அதுல வந்து நம்ம பாகப்படுத்தி இங்க கொண்டு வர கூடாது அப்படின்னு. ஏத்த மனே கரி பிரபு மௌன கரி ரயிலா கோபால கிச்சு பாங்கி உட்டாய் ஈலா. ஏதே ஏதா மணி மணி கரி மௌன கரி ரஹிலா ஜானியா கோபாலா கிச்சு பங்கி ஊடாயிலா. இவ்வாறு நினைத்து மகாபிரபு அமைதியாக இருந்து விட்டார். அவருடைய சிந்தனையை புரிந்து கொண்ட பகவான் கோபாலர் ஒரு தந்திரத்தினை கையாண்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன பார்க்கலாம் அந்த தந்திரம்? இந்த விஷயத்துல வந்து ஆண்டவர் நினைச்சிட்டு என்ன ஆகுனா, லார்ட் கோபாலா அவர் வந்து என்ன நினைக்கிறாரு, இதை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு அவரு கையாடுறாரு. பேசிக்கலி என்னன்னா, டிவோட்டி வந்து ஒரு பாவம் எடுத்தா நம்ம வந்து அத, நான் நியோஃபைட் டிவோட்டி பத்தி பேசல, அட்வான்ஸ் டிவோட்டி, நம்ம அதை ரெஸ்பெக்ட் பண்ணணும். எதுக்குன்னா நம்மளுக்கு அந்த பாவம் தெரியாம இருக்கலாம். நான் நிறைய தடவை நான் நோட்டீஸ் பண்ணிருக்கேன், இது வந்து நாமினிஷ்ட பிரபு கூட ஏதாவது பண்ணுவாரு, அது வந்து நம்மளுக்கு அது கரெக்டா புரிதல் இல்லாம இருக்கும். ஆனா நிறைய டிவோட்டிஸ் வந்து எனக்குதான் தெரியும், அவர் எப்படி அப்படி பண்ணலாம், அது தப்பு இல்லையா, அவர் எப்படி இவங்க கிட்ட இப்படி பண்ணிருக்கலாம், அவங்க அப்படி திட்டினது தப்பு இல்ல, அவர் வந்து இந்த மாதிரி பேசினது தப்பு, அவர் இந்த மாதிரி இந்த டிவோட்டி கிட்ட இவ்வளவு கரிசனமா இருக்கிறது தப்புன்னு நம்ம பேசக்கூடாது. ஏன்னா யார்கிட்ட கரிசனம் இருக்கணும், யார்கிட்ட இருக்கக்கூடாது, எந்த ஆண்டவன் கிட்ட எப்படி பேசலாம் அப்படின்றது ஒண்ணு. இதுல வந்து ஒரு கதை கூட இருக்கு. என்னன்னா, நம்ம 4000 திவ்ய பிரபந்தம்ல வந்து மொகல்ஸ் வந்து அட்டாக் பண்ண ட்ரை பண்ணாராம். அப்போ வந்து ஒரு ஆச்சாரியாக்கு வந்து அவ்வளவு கோவம் வந்து என்ன பண்ணாருன்னா, கிருஷ்ணா நீ ஏனே கம்முன்னு வச்சிருக்க உன்னோட சுதர்சன, அறிவில்ல உனக்கு அப்படின்னு அவருக்கு ஒரு கொட்டு கொடுத்தாராம். அந்த கொட்டோட மார்க் கூட இருக்கு அவர் தலையில அப்படின்னு. எதுக்குன்னா அப்ப நம்ம நினைப்போம் சுச்சோ அப்படின்னா அந்த லெவலுக்கு பாவம் இருக்கு. ஏன்னா அப்படி பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை வந்து யசோதமை கட்டி போடுறதுக்கு ரைட் இருக்கு, ஏன்னா தாய் ஸ்தானத்துல இருக்காங்க அப்படின்னு. ஆனா அதே கிருஷ்ணர் அப்புறம் நீங்க சொல்றீங்க அர்ஜுன் யாரெல்லாம் கட்டி போட்டாங்க கிருஷ்ணரை, கட்டி போட்டாரோ கட்டி யசோதாமயி. அதுக்கப்புறம் ராதா ராணி கூட கட்டி போட்டாங்க. ஆமா ராதாராணியும் கட்டி போட்டாங்க. வெரி நைஸ். அதே நாள் யசோதமை இது கெலாட் ஆயிட்டு தீபாவளி நாள் அவர் ஓட்டுறாரு, ஒன் ஆஃப் தி டேஸ். அப்ப வந்து ராதாராணி நீயே லேட்டா வந்த, நீ பேசவே பேசாதன்னு கட்டி போட்டாங்களாம். அது ரெண்டாவது. மூணாவது அப்புறம் ராதாராணியும் நீங்க சொல்லுவீங்க இல்ல மாதாஜி மாதுரிய ரச, அதனால அவங்க கட்டி போட்டுறதுல ஒரு நியாயம் இருக்குன்னு. நெக்ஸ்ட் பக்தர்கள் எல்லாம் கட்டி போடுவாங்க. வேற யார் மாதாஜி? சகாதேவன் மாதாஜி, துரியோதனன். மனசால கட்டி போடுவார். சகாதேவன் மனசால இல்ல பிசிக்கலி கட்டி போட்டாரு. சோ அவர் வந்து கயிறால கட்டி போட்டாரு. ஏன்னா அவர் வந்து எங்க போறாருன்னு அத கேட்ட ஒருத்தர் ஒரு ரியாக்ஷன். யுதிஷ்டருக்கு தத்தாத்திரேயரா மாதாஜி? தத்தாத்திரேயரா? சகாதேவன் மாதாஜி, சகாதேவன். சகாதேவ் சகாதேவ் ரைட்டா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதை பார்த்து பயங்கரமா அலறது வந்து யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம இவங்க ரொம்ப அலறுவாங்க. யாரு அதை பார்த்த உடனே யுதிஷ்டர் ரொம்ப பயந்துருவாரு, ஐயோ சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடேட்னு. பீமாக்கு சம கோவம் வரும், அர்ஜுனாவுக்கு சம சிரிப்பு வரும். ரைட். ஏன் இப்ப வந்து நீங்க பாப்பீங்க என்ன இது, இவங்க எல்லாரும் வந்து ஒருத்தர் டிஃபரெண்ட் பிஹேவியர் காட்டுறாங்க கிருஷ்ணர் மேல. எல்லாருக்குமே அவர் சுப்ரீம் பர்சனாலிட்டி, ஆனா யுதிஷ்டருக்கு வந்து ஒரு பீத தப்பு அப்படின்ற ஃபீலிங், பீமாக்கு கோபம், அர்ஜுனருக்கு சிரிப்பு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அந்த இதெல்லாம் பார்த்து கிருஷ்ணர் காமா இருக்காரு. அண்ட் அந்த கட்டையும் கைட்ட முடியாதா கிருஷ்ணரால? முடியாதா கிருஷ்ணரால? அதை விட அர்ஜுனர் சிரிப்பார் மாதாஜி, அதை நினைச்சுதான் அர்ஜுனர் சிரிப்பார். தாசத்துல இருந்து இருந்து இருந்தும் அவர் வந்து இருந்தாலும் ரசம், அதாவது அர்ஜுனரோட லெவல் இல்ல ரைட் சகாதேவெல்லாம். அப்ப வந்து கட்டி பிடிக்கச்சே இப்ப வந்து அது ஒண்ணு நினைச்சு அர்ஜுனர் சிரிக்கல. அர்ஜுனருக்கும் கிருஷ்ணருக்கும் நிறைய கான்வர்சேஷன் சீக்ரெட்டாவே நடக்கும். அது ஆச்சாரியர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒண்ணு வந்து
கைட்ட முடியாதான்றது கொண்டி சிரிக்கல அவர் என்ன நினைக்கிறாருன்னா உனக்கு நல்லா வேணும், நாங்கெல்லாம் எவ்வளவு நல்லா பேசிட்டு இருக்கோம் கிட்ட, போகாத நீ கேக்குறியா, உனக்கு இதுதான் கரெக்ட், கட்டி போட்டாதான் நிக்க முடியும் அப்படின்னு நக்கலா சிரிக்கிறாராம். கிருஷ்ணரும் திரும்பி சிரிக்கிறாராம், புடிச்சியா நீ என் பாயிண்ட் அப்படின்னு. ஏன்னா அர்ஜுனர் ஏன் கட்டி போடல அப்படின்றதெல்லாம் அப்புறமா வரலாம். ஆனா இப்போ என்னன்னா ஒரு லிட்டில் மெச்சூர்ட் திங்கிங் அர்ஜுனர், ரைட்? சகாதேவுக்கு வந்து தெரியாதா, ஆண்டு தெரியும், கட்டி போட்டா கைட்ட முடியாதுன்னு தெரியாதா சகாதேவுக்கு? தெரியும் அவருக்கு தெரியும். ஆனாலும் என்ன பண்றாரு, இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து இது என்னன்னா இப்ப வந்து பசங்க வளர்ந்துடுவாங்க, ரைட்? இப்ப வந்து ஒரு புதுசா மறுபடியும் ஒரு ஜாப் செய்யறாங்கன்னா அம்மா வந்து எப்ப பாரு சொல்லுவாங்க, அம்மா பாத்து போமா, ரோடு நல்லா ஓட்டுமா, எங்கேயாவது 20 வருஷம் ஆனாலும் சொல்றாங்க. ஏன்னா அம்மாக்கு வந்து எப்பவுமே ஒரு அந்த பாசம், ரைட்? இப்ப அவங்க போவாங்கன்னு தெரியாது, அம்மாக்கு தெரியும். ஆனாலும் அந்த அஃபெக்ஷன் ஓவர் ரூல் ஆகுறதால அந்த அம்மா வந்து கண்டிப்பா சொல்லுவாங்க, ஏ கேர்ஃபுல்லா நீ தண்ணி குடி, இதுக்கு சின்ன விஷயங்கள் கூட சொல்லுவாங்க. அவங்க நினைப்ப மாட்டாங்க, ஐயோ இவ ஆபீஸ் போனா கவனிப்பாளா இல்ல, அதான். ஆனா சொல்லிட்டே இருப்பாங்க, ரைட்? அதே மாதிரி சகாதேவுக்கும் தெரியும். ஆனா அவரோட எண்ணம் என்னன்னா, நீ ஏன் போய் இன்சல்ட் ஆகணும், நீ உன்னோட அவமானத்தை நான் தாங்க முடியாது, நீ ஃப்ரீயா இருந்தா தானே நீ டிசைட் பண்ற, நான் உன்னை கட்டி போட்டா நீ எப்படி போவேன்ற பாவத்துல. இது யுதிஷ்டருக்கு என்ன, எப்படி கிருஷ்ணரோட மனத்துக்கு விரோதமா நீ கட்டி போடுறன்ற தர்மத்துல அவர் பயப்படுறாரு. பீமாக்கு வந்து எப்படி நீ கிருஷ்ணரை போய் கட்டி போட முடியும், நீ லூசா நீ அப்படின்னும்ல அந்த பாவம். அர்ஜுனர் வந்து ஆனா டிஃப்ரெண்ட் பாவம், உனக்கு நல்லா வேணும் கிருஷ்ணா அப்படின்னு. ஏன் இப்ப பாத்தீங்கன்னா 3 பாவமும் 3மே வந்து பாத்தீங்கன்னா ஒன்னொன்னு ஆப்போசிட்டா இருக்கு. கிருஷ்ணரை கட்டி போட்டதுல கோவப்படுற பீமரும் பாரு, உனக்கு நல்லா வேணும் அர்ஜுனர் நினைக்கிறாரு, நல்லா வேணும் உனக்கு கட்டிதான் போடணும், வாயில சொன்னா செட் ஆகுதுன்னு ஆப்போசிட் ஃபீலிங், கரெக்டா? ஆனா ரெண்டுமே வந்து கரெக்டா தப்பா? அது கரெக்ட் தான் மாதாஜி. நினைக்கிறாரு அவங்க கிருஷ்ணரை போய் எப்படி கட்டி போட முடியும், கிருஷ்ணரை போய் ஏன் கட்டுறீங்க அப்படின்ட்டு. பீமர் வந்து கிருஷ்ணரை இப்படி போய் கட்டி போட்டுட்டீங்களே அப்படின்ட்டு பீமர் நினைப்பார் மாதாஜி. இல்ல மாதாஜி, அர்ஜுனன் வந்து சிரிக்கிறாரு. மனநிலை மாதாஜி, மனநிலை மாதாஜி, அவங்க தன்மைக்கு தகுந்த பாவம் தான் முக்கியம் அதுல. சோ பேசிக்கலி என்னன்னா ரியாக்ஷன் இன்டிஃபரெண்டா இருக்கலாம், டிஃபரெண்டா இருக்கலாம். டிஃபரெண்ட்னா வேற வேற, இன்டிஃபரெண்ட்னா ரொம்ப என்ன சொல்றீங்கன்னா விசித்திரமாவும் இருக்கலாம், ரைட்? ஆனா பாவம் வந்து பாத்தீங்கன்னா பீட் அடிக்கும் ஒருத்தர், ரைட்? தர்மாவை வச்சு பாக்குறதால யுதிஷ்டர் ஓகே, ஆனா அதே வந்து உரிமையில பாக்குறதுல பீமர் ஓகே. இப்போ வந்து ரொம்ப சனுவனும், அதாவது இன்டிமெசி ரொம்ப பிரியத்தோட பாக்குறதால அர்ஜுனர். அதனால 3 பேரோட பாவமும் வெவ்வேறு பாவத்தா இருந்தாலும் அண்ட் 4வது பாவமான சகாதேவ் நீ என்ன ஆனாலும் இன்சல்ட் ஆகக்கூடாது என்ற அந்த என்ன சொல்லுவாங்க அந்த ரெஸ்பெக்டபிள் பொசிஷன், அதாவது சொல்லுவாங்க தெரியுமா, நானே உன்னை திட்டினாலும் பரவாயில்ல, யாருக்கிட்டையும் நீ திட்டு வாங்க கூடாது, அந்த ஸ்டாண்ட் எடுத்துடுறாரு சகாதேவ். இப்போ இதனால அபர்தங்கள் வரும், இதனால ஒஃபென்சஸ் வரும், அவருக்கு எல்லாமே கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணிக்கிறாரு, மோஸ்ட் இன்டெலிஜென்ட். ஆனாலும் அவன் என்ன நினைப்பாரு, அச்சோ நான் கட்டி போட்டு நான் பிரச்சனை வந்தாலும் எனக்கு ஓகே, ஆனா போய் துரியோதனன் கிட்ட நீ திட்டு வாங்க வேணாம் அப்படின்ற பாவம் ஓவர் சீட் ஆகுது, புரியுதுங்களா? சோ எந்த பாவம் எந்த டைம் வந்து துரியோதனன் போய் நீ திட்டு வாங்க கூடாதுங்கிறதுக்காக கட்டி போட்டு. ஆமா, இது எதுக்கு நடக்குதுன்னா இது வந்து அவர் வந்து சாந்தி தூதரா போறச்சே போக வேண்டாம்னு சொல்லுவாங்க, அதனாலதான் இந்த ஃபுல் டாபிக் போகுது. நீ போவே கூடாது, யுதிஷ்டர் போவா, நீ போனா இன்சல்ட் ஆகும், பீமன் போகாதன்னு போட்டு சொல்வாரு. அர்ஜுனர் அதெல்லாம் ஒன்னும் தேவையில்ல, இல்ல நான் போறேன் அப்படின்றச்சே சகாதேவன் நாங்க பேசிட்டு இருந்தா நீ கேட்கலாம், அதனாலதான் அர்ஜுனர் சிரிக்கிறாரு, நாங்கெல்லாம் சொன்னா நீ கேட்கறியா, உனக்கு இதுதான் கரெக்ட் அப்படின்னு. எல்லாரோட பாவமே எண்ட் ஆஃப் த டே என்னன்னா கிருஷ்ணர் மேல இருக்கிற கிருஷ்ணர் ஹாப்பியா இருக்கணும், கிருஷ்ணர் ரொம்ப மன வருத்தப்படக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி மோட்டிவ் இருக்கலாம். ஆமா, அதுதான் எதுக்கு அப்படின்னா யாரோட மோட்டிவ்ல என்ன தாட் வருது, என்ன டாக் வருதுன்றது நம்ம வந்து எடுக்க முடியாது, ரைட்? ஏன் சொல்றேன்னா ஒருத்தரோட பாவம் வந்து நம்ம எப்பவுமே புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து இப்போ நேத்து ஒரு கோயில் போனேன், சாரநாத் கோயில், கடைசியில போனதால ஆல்மோஸ்ட் மூடிட்டாங்க, ஓகே. அப்ப வந்து ஐயோ என்ன எப்போ திறப்பீங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னா என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்டாரு அவர். நான் வந்து கேட்டேன், இல்ல நீங்க கிருஷ்ணரை பாக்கணும்னு. எதுக்கு பாக்கணும்னா சும்மா பாக்கணும் அப்படின்னு. ஓகே, இப்போ என்னோட பாவம் என்னன்னா எனக்கு நீங்க அபிஷேகம் பண்றீங்களோ, ஆர்த்தி காட்டுறீங்களோ, இல்ல நீங்க வந்து சரணாமத்தை வைக்கிறீங்களோ, இட் டசன்ட் மேட்டர் டு மீ, நான் அட்லீஸ்ட் பாக்குறேன்ற மீனிங்ல நான் சொன்னேன். இப்போ தமிழ்ல வந்து ஒரு வார்த்தைக்கும் ஒரு வித்தியாசமான அர்த்தங்கள் இருக்கும்,
ரைட். அவர் வந்து எப்படி கிருஷ்ணர் சும்மா பார்க்க வர்றேன்னு ரொம்ப ஃபீல் ஆயிட்டாரு. இப்ப பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், 2 பேருமே இப்ப நான் வந்து அவரை பத்தி தப்பாவும் எடுக்க முடியாது. ஏன்னா அவரும் ரொம்ப எக்ஸால்டட், ரைட், அந்த பூஜாரி. ஆனா அவர் வந்து என்ன, அவர் வந்து இந்த மாதிரி அவர் வந்து அதுக்கப்புறம் என்ன ஃபீல் பண்ணுவாரு, அச்சோ சும்மா எப்படி கிருஷ்ணரை பார்க்கணும்ன்ற ஆர்வத்தை விட்டுட்டு நான் சும்மா பார்க்க வந்தேன்னா இது என்ன சினிமாவா அப்படின்னு அவர் அப்படியே அஃபெண்ட் ஆனாரு. நான் வந்து நினைச்சேன், இவர் எவ்வளவு எக்ஸால்டட். ஏன்னா அந்த வார்த்தை கூட அவரால் எடுத்துக்க முடியல இல்லையா. இப்ப நினைச்சு பாருங்க, அப்கோர்ஸ் என்னோட அர்த்தம் வேற அர்த்தமா இருந்தாலும் அவரால் அந்த வார்த்தை கூட தாங்க முடியல. ஆனா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவரே வந்து, நானு ஐயோ தப்பா எடுத்துக்காதீங்க, எனக்கு வந்து டக்குன்னு பேச்சு எனக்கு வந்து ரொம்ப கிளியரா சொல்ல வரல. அப்புறமா நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன், எனக்கு ஆர்த்தி இது சடாரி எதுவும் கிடைக்கலனாலும் அட்லீஸ்ட் பாத்துட்டு போலான்னு வந்தேனே. அதே அவர் எப்படி திரும்பினாருன்னா, மூடின அந்த இதை திறந்துட்டாரு. அந்த மூடிட்டாரு அவர், ரைட். மூடினா திறக்க மாட்டாங்க, ஆனா அதையே திறந்துனாரு. திறந்தது ஒண்டி இல்லாம, அம்மா நீ சாப்பிட்டியானாரு. இல்ல, ஏன்னா நம்ம பிராமணிக்கல் தீட்சைனால எங்க ஹோட்டல்ல சாப்பிட முடியல அப்படின்னு அவரே வந்து அவர் மடப்பள்ளி மகாபிரசாதம் ஆண்டவனுக்கு வச்சத அவர் வந்து புளியோதரையும் அப்புறம் வந்து தயிர் சாதமும் கட்டி கொடுத்தாரு. சோ எடுத்துக்கோங்க, இப்ப சாப்பிடலனாலும் அப்புறமா சாப்பிடுங்கன்னு கொடுத்தாரு. ஏன் நான் சொல்றேன்னா, அப்போ யூ கேன் இமேஜின் எந்த லெவலுக்கு வந்து ஒருத்தரோட பொசிஷன் வந்து ட்விஸ்ட் ஆகுது. அதாவது நோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவரே எஸ் சொல்ல வைக்கிறதுக்கும் கிருஷ்ணர் பண்ணுவாரு. எதுக்கு சொல்றேன்னா, இதுக்கு 2 விஷயம். நம்மளோட இன்டென்ஷன் சொல்லும் சின்சியரா போது இருந்தா உடம்பு சிலிக்குது மாதாஜி. நீங்க சொல்லும் போது உடம்பு சிலிக்குது மாதாஜி. பகவானுடைய அருளால உங்களுக்கு அவ்வளவு பிரசாதம் கொடுத்து உடம்பு அப்படியே சிலிக்குது மாதாஜி. நீங்க சொல்லும் போது எனக்கு ஒரு சைடு லெப்ட் சைடு அப்படியே உடம்பு அப்படியே சிலிச்சிருச்சு மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. எல்லாம் கிருஷ்ணர் அருள். எதுக்கு சொன்னா, இப்போ பாயிண்ட் என்னன்னா, சில தடவை நம்ம நினைப்போம் ஐயோ இவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களே. ஆனா அவர் அப்புறமா கரெக்டா புரிஞ்சுக்கிட்டாரு. ஓகே, அப்புறமா அவரே வந்து சொன்னாரு, நீ இதை தூக்குறியாமா, அவர் குட்டி கிருஷ்ணர் தூக்குறியா எல்லாம். ஏன் அப்படின்னு பார்த்தா அவருக்கே வந்து என்னன்னா, ஓகே அவர் அந்த பாயிண்ட் இன் டைம்ல புரிதல் தப்புன்றது புரிஞ்சிச்சு. இதுக்கு ரொம்ப முக்கியம் என்னன்னா, ஈகோ இல்ல அவருக்கு, கம்யூனிகேஷன் தான். இவருக்கு வந்து அவர் பாத்தீங்கன்னா அவர் பியூர் லவ் ஃபார் காட் இருந்ததால ஈகோ இல்ல. இதுதான் பார்க்கணும். ஒரு டிவோட்டியோட ரியல் ஃபீலிங் என்னன்னா, ஈகோ இல்லைன்னா ப்ராப்ளம் இருக்காது. நிறைய தடவை வந்து டிவோட்டி சண்டை போட்டா பிரச்சனையே ஆகாது, ஏன்னா அவங்களுக்குள்ள ஈகோ வராது. ஆனா இதே நார்மல் அவங்க சண்டை போட்டாங்க வச்சுக்கோங்களேன், பிரச்சனை ஆயிடும். எதுக்குன்னா அவங்களுக்குள்ள ஈகோ டாமினேட் ஆகும். உங்களுக்கு புரியுதா? சண்டைன்றது வரும், ஆனா ஈகோன்றது வரவே வராது. இதுதான் நினைச்சுக்கணும். அப்புறம் நீங்க சொல்லுங்க, இல்ல மத்தச்சு டிவோட்டிஸ் கூட ஈகோ இருக்கு, அப்பனா அவங்க இன்னும் டிவோட்டி பியூர் ஆகல, ஐ மீன் டிவோட்டில வளரல, ஸ்டார்டிங் தான். ஓகே, அதுதான் அர்த்தம். சோ இது வந்து என்னன்னா, சரி அந்த பிரசாதம் இங்க இஸ்கான்லயும் அரேஞ்ச் பண்ணியிருந்தா அதை கொண்டு வந்து கொடுத்தா நம்மளுக்கு தெரியறது இல்ல சில தடவை வேல்யூ. இதுவும் சரி. அப்புறம் கண்ணன் கோயிலும் போயிருந்தேன். அங்க போறச்சே ஆல்மோஸ்ட் ஐ திங்க் மல்லிகா மாதாஜி வந்து சொன்னாங்க, ஐயோ மாதாஜி அங்க அந்த கோயில் தான் நம்ம போலான்னு போட்டிருக்கோம், அடுத்த வாரம் நீங்க வரீங்க இல்ல அப்படின்னு. சரி போயாச்சு, கண்ணன் 2 தடவை கூப்பிட்டாலும் ஓகே, இல்லைன்னா அந்த தடவை ஸ்கிப் பண்ணிக்கலாம், வந்ததுக்கு போலாம் அப்படின்னு உள்ள போயிட்டு வெளில வரச்சே அங்க இருக்கிற அவர் வந்து கேட்டாரு இந்த மாதிரி. ஃபர்ஸ்ட் இது மார்னிங், அம்மா என்னம்மா 11 மணி ஆயிடுச்சு, என்ன சாப்பிட்டீங்களா அப்படின்னு. இல்ல பிரபு ஒண்ணும் இல்லைன்னா, ஒரு இடத்துலயும் என்னன்னா அவர் வந்து இருங்கன்னு சொல்லி மடப்பள்ளியில இருந்து தோசை கொடுத்தாங்க. இட் சீன்ஸ் அந்த கோயில்ல இருந்து பிரசாதம் கிடைக்கவே கிடைக்காதுன்னு எனக்கு தெரியாது. இங்க இஸ்கான் கும்பகோணத்துல தான் சொன்னாங்க, இவ்வளவு வருஷமா நாங்க இருக்கோம் ஆனா எங்களுக்கு பிரசாதம் கிடைச்சதே இல்லை. அந்த செகண்ட் டைம் லஞ்ச் அப்போ கிடைச்சது வந்து மகா பிரசாதம் தனியா பண்ணி வைக்கிறது. சில டிவோட்டிஸ்க்கு தொன்ன பிரசாதம் அது வேற. இது வந்து கிருஷ்ணருக்கு மகாபிரசாதம் அப்படியே வெளில வந்து அதுல இருந்து கொடுத்தாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த தோசைன்னு குண்டு தோசை கொடுத்தாரு. இது இன்னொருத்தர் கல்கருடன் வந்து அவரும் வந்து கொடுத்தாரு. சோ நான் அவங்க என்னன்னா, அவர் ஃப்ரூட்ஸ் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போங்க அப்படின்னு. இப்ப பாத்தீங்கன்னா பெருசா பேச்சும் இல்ல, நம்ம வெளியில சாப்பிட மாட்டோம்ன்ற கதையும் பெருசா வரல இங்க. ஆனா எதுக்கு சொன்னேன்னா, கிருஷ்ணரை வந்து பார்த்தோம் வச்சுக்கோங்க, டிவோட்டி அசோசியேஷன். இப்ப நான் பெரிய டிவோட்டியா இல்லாம இருந்தா கூட ஒரு டாபிக் இருக்கு என்னன்னா, யாயுதம் பரமம் குயம் மத் பக்தேஷ் அபிதாஷசி பக்திம் தஹி பராம் குத்தா ஏ வைஷசி அசம்சய. என்னன்னா, இப்போ டீச் பண்றோம் இல்லையா, கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, யாரெல்லாம் டீச் பண்றாங்களோ அவங்க ரொம்ப பிரியம். இப்போ ராதிகா தாசி அராகுரா தமிழ்ல டீச் பண்ணாலும் சரி, திட்டி டீச் பண்ணாலும் சரி, கொஞ்சி டீச் பண்ணாலும் சரி, யூ வில் ஸ்டில் பிகம் க்ளோஸ் டு மீ. இதுதான் அவர் சொல்லி இருக்கிறது பகவத்கீதால. இப்போ நான் டிவோட்டியா இல்லையா, நான் எலிவேட்டடா இல்லையா, நான் அராகுராயா இல்லையா, திலக்கம் கரெக்டா வைக்கிறேனா இல்லையா, அதுல ஹாஃப் போயிடுச்சா இல்லையான்றதெல்லாம் இரலவெண்ட். கிருஷ்ணர் பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் வந்து என்ன பண்றாரு, ஓகே உனக்கு ஒரு டிக் மார்க் அப்படின்னு கொடுத்துருக்காரு. இப்ப என்ன ஃபிளா இருக்குமா, எல்லாமே ஃபிளா இருக்கும், ரைட். நானே ஃபிளாவா இருக்கலாம். ஆனா பாயிண்ட் என்னன்னா, அந்த ஃபிளா எல்லாம் அவருக்கு தெரியாதான். எதுக்கு நான் சொல்றேன்னா, இதோட வேல்யூ எல்லாம் எனக்கு கூட தெரியல, ஏதோ அவங்க கொடுத்தாங்கன்னு எடுத்துட்டு வந்தேன்.
இங்க இஸ்கான்ல கொடுத்தப்போ அவர் தான் சொன்னாரு, அப்பா இங்க வந்து வெங்கட விஜயா பிரபு அப்படின்னு ரொம்ப நைஸ். இஸ் ஆல்மோஸ்ட் லைக் நம்பர் 2 நம்ம சொல்லுவோம் இல்ல பிரசிடென்ட் நம்பர் ஸ்ரீவத்சா பிரபு மாதிரி. அண்ட் வனமாலி பிரபு எங்க பிரசிடென்ட். ஸோ அவரை விஜய பிரபு தான் அவ்வளவு நல்லா கவனிச்சுட்டு அவ்வளவு ஸ்வீட்டா சொன்னாரு என்னன்னா, இந்த மாதிரி ஐயோ இது சான்ஸே இல்லமா, கிடைக்கவே கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு. அப்புறமா வந்து யாரும் இன்னொரு பெண்களும் சொன்னாங்க, ஆமா அங்க இருந்து பிரசாதம் வந்து முன்னாடி புக் பண்ணாதான் கிடைக்கும் அப்படின்னு. சோ எப்படி என்ன பண்ணீங்க என்ன கேட்டீங்களா, அதெல்லாம் கேட்கல பிரபு அப்படின்னு. பட் எதுக்கு நான் சொல்றேன்னா, சில தடவை வந்து கிருஷ்ணரா பாப்பாரு. எதுக்கு சொல்ல நம்ம நினைக்கிறோம்ல, ஐயோ நான் அங்க போனா இதை சாப்பிட்டாதான் முடியும், நான் வந்து ஆனியன் கார்லிக் இல்லைன்னா நான் பட்னி தான் இருக்கணும்னு. கிருஷ்ணர் வரையே பண்ணிக்க மாட்டாரு. அவர் வந்து எங்க போனாலும் நம்ம நினைக்கல வச்சுக்கோங்க, அவர் நினைப்பாரு. எப்பவுமே ஒரு அட்வான்டேஜ் கிருஷ்ணர் கிட்ட என்னன்னா, நம்ம டென்ஷன் ஆனா நம்ம டென்ஷன் ஆக விட்டுருவாரு. நீ உன் தலை எழுத்து நீ என்ன வேணா பண்ணிக்கோ, நீ குடுக்குறியா சாப்பிடுறோம் இல்லைன்னா போலன்னா அவர் டென்ஷன் ஆயிடுவார். பிபில அச்சோ இதுங்கெல்லாம் அப்படியே இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணுவாருன்னு நான் எங்கேயோ கேட்டிருந்தேன் ஒரு லெக்சர். அது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இன்னொரு தடவையும் நம்ம அதே மாதிரி கேட்டோம். எந்த லீலையில நம்ம கேட்டோம், அவர் சுத்தி இருக்கிற அவங்க எல்லாம் வந்து வரி பண்ணிக்கல, ஆனா கிருஷ்ணர் ஒரே டென்ஷன் ஆயிட்டாரு. எந்த லீலை அது? அந்த இந்த மாடு மேய்க்கும் பசங்களை எல்லாம் சாப்பிடணும் அதல்ல மாதாஜி, பிராமினர்ஸ் வந்து கொடுக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க அவங்க சம்சாரத்தை. அவங்களுக்கு தெரியாம அதை கொண்டு போய் அப்ப வந்து இவங்க மாடு மேய்க்கும் போது அந்த கோபாக்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுப்பாங்களாங்க மாதாஜி, அதுவா மாதாஜி? அந்த கோபாக்கள் டென்ஷன் ஆக மாட்டாரு, மத்தவங்க தான் டென்ஷன் ஆவாரு. அவர் டென்ஷன் ஆறது எது? சுத்தி இருக்கிறவங்க வரையே எல்லாம் கிருஷ்ணர் டென்ஷன் ஆறாரு. அது எது? பூதனாவோட பிரதர் யாரு? மாதாஜி அது அந்த ஊரு எது மாதாஜி இப்ப நீங்க போனது? கேக்கல. அந்த ஊரு எந்த ஊர்ல மாதாஜி இந்த இன்சிடென்ட் நடந்தது? கிருஷ்ணர் தான் பிருந்தாவன்ல. ஊரு மாதாஜி ஊரு பிருந்தாவனம். நீங்க இப்ப போன ஊர் கேக்குறாங்க மாதாஜி. நான் போன ஊரு கும்பகோணம் அந்த ஏரியால. கும்பகோணம்ல இருந்து இன்னும் அரௌண்ட் எல்லாமே திவ்ய தேசம் தான் போயிட்டு இருக்கோம். இது வந்து கண்ணபுரம் ஊர் பேரு. திருக்கண்ணபுரம்ல தோசை. அப்புறம் வந்து சாரநாத கோயில் அந்த ஏரியா எனக்கு தெரியல. கண்ணபுரம் சௌரிநாத பெருமாள். சௌரிநாத பெருமாள் இல்ல, சௌரிநாத பெருமாள் வேற, இது சாரநாத கோயில். ஹரே கிருஷ்ணன். சரி, இப்போ நீங்க நெக்ஸ்ட் வந்து நீங்க என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்க, இருங்க ஃப்ளோ போகுது. கிருஷ்ணர் எதை பார்த்து ஆங்ஸைட்டி போகுது? இந்த கோபியர்கள் எல்லாம் வந்து வந்துருவாங்கல்ல மாதாஜி. இல்ல, அகாசுரா பாம்புக்குள்ள கிருஷ்ணர் என்டர் பண்றாரு, ஞாபகம் இருக்கா? அந்த பயம். ஆமா, அப்ப வந்து ரொம்ப டென்ஷன் ஆவாரு அவரு. ஆனா என்ன ஆகுது, அவங்க சட்டையே பண்ணல. கிருஷ்ணர் சொல்றாரு, பாம்பு பரவாயில்ல நீதான் இருக்கேன்னு. எதுக்கு சொல்றேன்னா, நம்ம ஆங்ஸைட்டி ஏற ஏற கிருஷ்ணர் பாப்பாராம் ஓகேன்னு. நம்ம ஆங்ஸைட்டி விட்டோம்னா அவர் டென்ஷன் ஆயிட்டு வரோம். இது நிறைய கதைகள் இருக்கு. இதே மாதிரி அர்ஜுனர் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கச்சே வார்ல வந்து அடுத்த நாள் நான் வந்து ஜெயசந்தாவை அழிக்க போறச்சே நிறைய தடவை அந்த மாதிரி எடுப்பாரு இல்லையா? அப்ப வந்து இவர் வந்து போவாராம், கிருஷ்ணர் வந்து ஒரு ராத்திரியும் போய் பாப்பாராம். ஐயோ அர்ஜுனர் தூக்கம் இல்லாம இருப்பானே, நம்ம வந்து போய் பார்த்து அவங்க கிட்ட பேசி அவனை தூக்க வைக்கலான்னு போனா நல்லா தூங்கிட்டு இருப்பாராம் அர்ஜுனர். ஓகே, அவரை ஃபாலோ பண்ணி யுதிஷ்டர் பீமா எல்லாம் வருவாராம். என்னதான் இவர் பண்றாரு, இவர் எங்க போறாரு ராத்திரின்னு. வெளில வந்து பார்த்தா என்ன, நான் வந்து இவன் தூங்க மாட்டான்னு சொல்லிட்டு நான் தூங்காம திரிஞ்சிட்டு இருந்தா இவன் பாருங்க கல்லு போட்ட மாதிரி தூங்கிட்டு இருக்கான்றச்சே. அப்போ வந்து யுதிஷ்டர் கிட்ட சொல்லுவாரு, பாத்தீங்களான்னா யுதிஷ்டர் சொல்லுவாராம் திரும்ப, கிருஷ்ணா நீ அவன் மனசுல இருக்கச்சே அவனுக்கு தூக்கம் எப்படி வராம இருக்கும்னு. கிருஷ்ணர் சொல்றாரு, கரெக்ட், ஆனா அவன் என் மனசுல இருக்கச்சே எனக்கு தூக்கமே வரலையே அப்படின்றாராம் கிருஷ்ணர். அவங்க எல்லாம் சிரிக்கிறாங்களாம். அத மாதிரி என்னன்னா, நம்ம டிவோட்டி வந்து அவர் மனசுல ஏறினா, நம்ம மனசுல கிருஷ்ணர் ஏறினா நம்மளுக்கு தூக்கம் வரும், நம்ம அவர் மனசுல ஏறினா அவர் தூக்கத்துக்கு எடுத்துரும். இதுதான் விஷயம் அப்படின்றத நம்மளை காப்பாற்றணும். சைத்தன்யா சரிதாமிர்தா தவிர எல்லா கதையும் பேசிட்டேன். சரியா? இப்போ ஒரே ஒரு சின்ன ஹரே கிருஷ்ணா. இப்ப லைவ் நான் ஸ்டாப் பண்ணிடலாம். எதுக்குன்னா இதோட நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். நான் கிளம்பணும். தஞ்சாவூர் இப்பதான் வரேன் மாதாஜி. ஆனா உங்களோட வீடு ஒரே ஒரு செகண்ட் நான் ஸ்டாப் பண்ணிட்டு